எஸ் மாஸ்டர்ஸ். மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, நம்ம இந்த புக் ரீடிங் கிளாஸ்க்குள்ள நம்ம போகலாம்னு நினைக்கிறேன். அப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்ம தத்துவங்கள் 24 அதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பிரகிருதி மாயையில இருந்து தான் நமக்கு இந்த ஆன்ம தத்துவங்கள் இந்த உயிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப ஆன்ம தத்துவங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த அந்த கரணங்கள் 4, ஞானேந்திரியங்கள் 5, கண்மேந்திரியங்கள் 5, தன்மாத்திரைகள் 5, பஞ்சபூதங்கள் 5. அப்ப இந்த 24 தத்துவங்களும் பிரகிருதி மாயையிலிருந்து தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உயிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்னன்னு பார்க்கும்போது, அடுத்து வித்யா தத்துவங்கள் அப்படின்னு சொல்லி அசுத்த மாயையிலிருந்து ஒரு 7 தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சிவ தத்துவங்கள் சுத்த மாயையிலிருந்து 5 தத்துவங்கள் சிவ தத்துவங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் சேர்த்து மொத்தம் 36 தத்துவங்கள் இந்த உயிருக்காக கொடுக்கப்பட்டது. உடம்புக்காக கொடுக்கப்பட்ட தாத்வீகங்கள் 60. அதை இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நாம என்ன பார்க்க போறோம்? ஆன்ம தத்துவங்கள் 24 நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வித்யா தத்துவங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த வித்யா தத்துவங்கள் அப்படிங்கிறது எதுல இருந்து, எந்த மாயையிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அசுத்த மாயையிலிருந்து தோன்றக்கூடிய இந்த வித்யா தத்துவங்கள் 7. இப்ப வித்யா தத்துவங்கள்னா என்ன, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த பூதங்கள் தொடங்கி அந்த கரணங்கள் இறுதியாக உள்ள இந்த ஆன்ம தத்துவங்கள் 24 ஆசிரியர் விளக்கிய முறையில் இதுகாரும் அறிந்தோம். அப்ப இதுல ஆன்ம தத்துவங்கள் அப்படின்னு சொல்லும் போது அது படைப்பு முறையில இருந்து நம்ம தோற்ற முறை, அதுல இருந்து நம்ம பார்க்கும்போது தொடக்கத்துல நமக்கு அந்த கரணத்துல தொடங்கி அந்த பஞ்சபூதங்களோட முடியும். ஆனா இந்த புக்ல ஆசிரியர் நமக்கு முதல்ல தெரிந்த விஷயத்த முதல்ல சொல்லி அதுக்கப்புறவு தெரியாத விஷயத்த விளக்குவாங்க. சாரி மாஸ்டர். அதனால இதுல எப்படி அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து தொடங்கி அவங்க அந்த கரணத்தோடு அவங்க முடிக்கிறத இங்க சொல்லியிருக்காங்க நமக்கு. ஆனா படைப்பு தோற்ற முறையில எப்படி அந்த தத்துவங்கள் இருக்கும் அப்படின்னா, அந்த கரணங்கள்ல தொடங்கி அதுக்கப்புறம் ஞானேந்திரியம், அப்புறம் கண்மேந்திரியம், அதுக்கப்புறம் தன்மாத்திரைகள், அப்புறம் தான் பஞ்சபூதங்களோட நிலத்தோட முடியும். அப்ப இந்த புக்ல கொடுத்திருக்க மாதிரி இந்த ஆசிரியர் சொல்றாங்க, பூதங்கள் தொடங்கி அந்த கரணங்கள் இறுதியாக உள்ள இந்த ஆன்ம தத்துவங்கள் 24 ஆசிரியர் விளக்கிய முறையில் இதுகாரும் நாம் அறிந்தோம். இக்கருவிகள் மட்டுமே ஆன்மாவிற்கு போதியன அல்ல. சரி, இப்ப ஆன்ம தத்துவங்கள் கொடுத்தாச்சு. இந்த ஆன்மாவுக்காக ஆன்ம தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம அதிலே இருக்கு இல்லையா, நம்முடைய ஞானேந்திரியம், இந்த உடல் உள்ள கருவிகள், புறக்கருவிகள் அல்லது அரிகருவிகள், ஞானேந்திரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம செயல் அல்லது தொழிலை செய்வதற்காக நமக்கு கண்மேந்திரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே நமக்கு தெரியும் என்னென்னங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அப்புறம் நம்முடைய சூட்சும உடலுக்குள்ள அந்த கரணங்கள் அதுவும் கொடுக்கப்பட்டாச்சு, தன்மாத்திரைகள் கொடுக்கப்பட்டாச்சு, பஞ்சபூதங்கள்னால நம்ம உடல் எல்லாமே உருவாயாச்சு. அப்ப இது மட்டும் போதுமா அப்படின்னா, இது போதியன அல்ல. இந்த வெறும் இந்த ஆன்ம தத்துவம் மட்டும் காணாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இக்கருவிகள் மட்டுமே ஆன்மாவிற்கு போதியன அல்ல. இவற்றிற்கு மேலும் வேறு கருவிகள் தேவைப்படுகின்றன. இது ஏன் என்று நாம் வினவலாம். அவ்வினாவிற்கு நாம் இனி விடை கூறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இது மட்டும் இந்த உடலு, நம்முடைய அகக்கருவிகள், புறக்கருவிகள், தன்மாத்திரைகள், பஞ்சபூதங்கள்னால இது எல்லாமே உருவாயிட்டு இது மட்டும் போதுமானா இது மட்டும் போதாது. இன்னும் வேறு பல கருவிகளும் தேவைப்படுறங்கிறதுனாலதான் இந்த வித்யா தத்துவம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. ஒன்றினை அறிதல், அதனை விரும்புதல், அதற்காக முயலுதல் என்னும் முத்திறனும் இந்த உயிருக்கு இயல்பாக உள்ளது. அப்ப இந்த உயிருக்கு இயல்பான ஒரு விஷயம், அந்த இயல்பான ஒரு குணம் என்ன அப்படின்னா, எதையாவது ஒன்றினை பற்றி முதல்ல அறியும், அதுக்கப்புறம் அதை விரும்பும், அதுக்கப்புறம் அதை விரும்பினதை அடையதுக்காக அது முயற்சி பண்ணும், முயலுதல். இந்த முத்திறனுமே உயிருக்கு இயல்பாக உள்ளது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒன்றினை அறிதல், அதனை விரும்புதல், அதற்காக முயலுதல், இந்த முத்திறனும் இந்த உயிருக்கு இயல்பாக உள்ளது. உயிருக்கு அமைந்த இம்மூன்றினுள் அறியும் திறன் ஞான சக்தி எனப்படும். அப்ப ஒரு விஷயத்த முதல்ல அறியுது இல்லையா, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த உலகத்துல உள்ள எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் முதல்ல அறியும். ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்படுவோம் இல்லையா, அறிவும். அந்த அறியும் திறனுக்கு ஞான சக்தி அப்படின்னு பேரு.
அடுத்தது என்னன்னா இந்த விளையும் திறன், அதுக்கு பேரு இச்சா சக்தி எனப்படும். விளையும் திறன் அப்படின்னா அது விரும்புறதுக்கு பேர் தான் விளையும் திறன். அதுக்கு இச்சா சக்தி என பெயர். அடுத்தது என்ன செய்யுது? முயலுது, செயல் செய்யுது இல்லையா, அந்த செயல் திறன், அதுக்கு பேரு கிரியாசக்தி எனப்படும் அப்படின்னு இந்த 3 சக்திகளை பத்தி எங்க சொல்லியிருக்காங்க. ஒண்ணு ஞான சக்தி, இன்னொன்னு இச்சா சக்தி, மூணாவது கிரியாசக்தி. இந்த மூணுமே உயிரினுடைய இயல்பாக உள்ளது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உயிருக்கு இயல்பு. இந்த ஞானம், இச்சை, கிரியை என்னும் மூன்றும் செயல்படும் போதே இந்த உயிருக்கு உலக போகமாகிய இந்த நுகர்ச்சி பொருட்களிடத்தில் நாட்டம் உண்டாகும். இப்போ இந்த உயிருக்காக இந்த தனு, கரண, புவன, போகம் எல்லாத்தையுமே அந்த இறைவன் படைச்சிருக்காங்க. அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அது நுகரணும். இந்த ஆன்மா உலக போகமாகிய நுகர்ச்சி பொருளை நாட்டம் அதுக்கு வரணும். அப்படி வரணும்னா அதுக்கு இந்த மூன்றுமே தேவைதான். இந்த ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியாசக்தி, இந்த மூணும் செயல்படும் போதுதான் அந்த உயிருக்கு உலக போகமாகிய இந்த நுகர்ச்சி பொருள்ல அதுக்கு நாட்டம் வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அவத்தை அனுபவிக்க போகும் முயற்சியும் அது உண்டாகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆயின் இவை செயல்பட முடியாதபடி இந்த ஆணவ மலமாகிய தலையானது உயிரை பிணித்திருக்கின்றது. இப்ப இந்த 3 சக்தியும் எதுக்காக தேவைன்னு சொல்லிட்டாங்க. ஞான சக்தி, இச்சை சக்தி, கிரியாசக்தி, இந்த மூணுமே உலக போகமாகிய இந்த நுகர்ச்சி பொருட்களிடத்துல நாட்டத்தை உண்டாக்குறதுக்காகத்தான் இந்த மூணுமே அதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது செயல்படியாத முடியாதபடி இந்த ஆணவங்கிற அந்த மலத்துல இந்த உயிர் பிணைக்கப்பட்டிருக்கு, கட்டி போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஒரு ஆசைன்னு இருக்கு. முதல்ல ஒரு விஷயத்த பத்தி தெரியணும், அதுக்கப்புறம் அதுக்கு ஆசைப்படணும், அந்த பொருளை அடையிறதுக்கு அது என்ன செய்யணும்? முயற்சி எடுக்கணும். இந்த மூணுமே பண்ணாதான் எந்த ஒரு பொருளையும் அது நுகர முடியும். ஆனா எதையுமே நுகர முடியாதபடி இந்த ஆன்மாவானது இந்த ஆணவ மலமாகிய தலை அந்த உயிரை பிணித்திருக்கிறது, அது கட்டி போட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த உயிர் அல்லது இந்த ஆன்மா ஆணவ மலமாகிய அந்த தலை உயிரை பிணித்திருக்கிறது. அம்மல பிணிப்பிலிருந்து விடுபட்டால் அன்றி இந்த உயிரினுடைய ஞானம், இச்சை, கிரியைகள் செயல்பட இயலாது. அப்ப அந்த மல பிணிப்பிலிருந்து அது விடுபடணும், அந்த கட்டுல இருந்து அது வெளியே வரணும். அப்படி வெளியே வந்தாதான் அதனால இந்த ஞானம், இச்சை, கிரியை இதெல்லாமே அதை செயல்பட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா செயல்பட முடியாது. ஏன்னா அது ஆணவ மலத்துல கட்டுண்டு ஒரு கல்லு மாதிரி அப்படியே கிடக்கு, அது ஒண்ணுமே செயல்பட முடியாம அது கிடக்குது. அப்ப அது எப்போ செயல்பட ஆரம்பிக்கோ அப்பதான் அந்த 3 சக்திகளும் செயல்பட முடியும். அப்ப இந்த 3 சக்திகளும் செயல்படணும்னா அந்த ஆணவ மலத்துல இருந்து வெளியே வரணும், அந்த கட்டுல இருந்து அது வெளியே வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அவை செயல்படாத போது உலக போகத்தில் நாட்டமும் நோக்கமும் ஆன்மாவுக்கு எப்படி உண்டாகும்? அப்ப அது செயல்படாம இருந்துச்சு அப்படின்னா அந்த உலக போகத்துல எந்த விதமான ஒரு நாட்டம், ஒரு நோக்கம் எதுவுமே ஆன்மாவுக்கு உண்டாகாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாட்டமும் நோக்கமும் உண்டாகாவிடில் உலக போகமாகிய அந்த நுகர்ச்சி பொருட்கள் இருந்துதான் என்ன பயன்? அப்ப இது ஒவ்வொரு உயிருக்காகவே தனுகரண புவன போகம் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த படைக்கப்பட்ட அந்த பொருளை நுகரணும், அதை அதுல நாட்டம் கொள்ளணும் அந்த உயிர். அந்த நாட்டம் கொள்ள முடியாம இந்த ஆணவ மலங்கிற அந்த கட்டுல போய் அகப்பட்டிருக்கு அந்த உயிர். அப்ப அந்த ஆணவத்துல இருந்து அது வெளியே வந்தாதான் தன்னுடைய ஞானாசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி மூலம் அது இந்த உலக போகங்களை அது நாடி அதை நுகர்ச்சி பெற முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி அது நாட்டம் இல்லைன்னா இந்த உலக போகத்தை உண்டாக்கி என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. இந்த இந்திரியங்கள் கொடுத்து என்ன பயன்? இந்த அந்த கரணங்கள் முதலிய கருவிகள் எல்லாமே இருந்துதான் என்ன பயன்? அப்ப சுருங்க கூறினால் ஆன்ம தத்துவங்களால் என்ன பயன் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அப்ப இந்த உயிருக்குன்னு சொல்லி இந்த உடலு, இந்த அகக்கருவி, புறக்கருவி, நம்முடைய அந்த கரணங்கள் இது எல்லாமே கொடுத்தாச்சு, உலகத்துல போகப்பொருளும் கொடுத்தாச்சு. ஆனா அந்த உயிருக்காக கொடுத்திருக்காங்க. ஆனாலும் அது செயல்படணும். செயல்பட்டால்தான் இந்த உலக பொருட்களை அது நுகரும், அந்த நாட்டமும் அதுல வரும். அப்ப செயல்பட ஆரம்பித்தால்தான் அது நுகர்ச்சிங்கிறது அந்த இடத்துல வரும். அது செயல்படாம சும்மா கல்லு மாதிரி அந்த ஆணவ மலத்துல சிக்கிக்கிட்டு அந்த கட்டுல அகப்பட்டுக்கிட்டு அது வெறும் கல்லா அப்படி கிடந்துச்சுன்னா ஒண்ணுமே அதை நுகர முடியாது. அப்ப இதெல்லாம் உயிருக்காக கொடுத்தும் ஒரு பிரயோஜனமும் இந்த தத்துவங்கள் எல்லாமே பிரயோஜனம் இல்லாம போயிடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ ஆணவ மலத்திலிருந்து நீங்கி
உயிரினுடைய அறிவு செயல்கள் நன்கு செயல்படும் நிலை வரும் பொழுதுதான் உயிரானது மேற்கூறிய ஆன்ம தத்துவங்களாகிய இந்த அகக்கருவிகள் புறக்கருவிகளை கொண்டு உலக பொருட்களை அறிந்து அனுபவிக்க முடியும். அப்ப அதாவது இந்த ஆணவ மலத்திலிருந்து இந்த உயிரானது வெளியே வரணும், அது செயல்படணும். செயல்பட்டாதான் இந்த உலக போகங்கள் எல்லாத்தையுமே அது நாட்டம் கொண்டு நுகர முடியும். அப்பதான் அதுக்கு ஒரு சிற்றறிவே ஏற்படும். இந்த சிற்றறிவை உண்டாக்குவதற்காகத்தான் இந்த இறைவன் மாயால இருந்து நமக்கு இந்த தனுகரண புவன போகம் எல்லாத்தையுமே இந்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்காரு. அப்ப அதை நம்ம அந்த ஆன்மா நுகரணும், அதை அனுபவிக்கணும், அதுல நாட்டம் கொள்ளணும். அப்படின்னா இந்த 3 சக்திகளும் செயல்படணும்னா ஆணவ மலத்திலிருந்து வெளியே வரணும் இல்லையா? அததான் அவங்க சொல்றாங்க. இந்த ஆணவ மலத்திலிருந்து அது நீங்கி இந்த உயிரினுடைய அறிவு, விளைவு, செயல்கள், அதாவது ஞானாசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி, இது எல்லாமே நன்கு செயல்படும் நிலை வரும் பொழுதுதான் இந்த உயிரானது அந்த மேற்கூறிய ஆன்ம தத்துவங்களாகிய அகக்கருவிகள் புறக்கருவிகளை கொண்டு உலக பொருட்களை அறிந்து அனுபவிக்க முடியும். அப்போ எப்ப இந்த ஆணவ தலையிலிருந்து அது வெளியே இப்படி செயல்பட ஆரம்பிக்கோ அப்பந்தான் இந்த ஆன்ம தத்துவத்தையே இந்த உயிர் உபயோகித்து இந்த உலக பொருட்களை நாட்டம் கொண்டு அதை அனுபவிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆகவே இந்த உயிரினது அறிவு, இச்சை, செயல்களை ஆணவ மல பிடிப்பிலிருந்து விடுவித்து உலக நுகர்ச்சியில் ஈடுபடுத்துவதாகிய இந்த உதவியை செய்வதற்கு சில கருவிகள் தேவைப்படுகின்றன. அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்க, எதுக்காக வித்யா தத்துவம் கொடுக்கப்படணும்? ஏற்கனவே ஆன்ம தத்துவங்கள் தான் அந்த உயிருக்குன்னு கொடுத்தாச்சே, அப்ப வித்யா தத்துவம் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்ல வராங்க. அப்போ இந்த உயிரினது அறிவு, இச்சை, செயல், அதாவது ஞானாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, இந்த 3 சக்திகளும் இந்த ஆணவ மல பிணிப்பிலிருந்து விடுவித்து இந்த உலக நுகர்ச்சியில் ஈடுபடுத்துவதாகிய இந்த உதவியை செய்வதற்கு தான் இன்னும் சில கருவிகள் தேவைப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆன்ம தத்துவம் மட்டும் போதாது, இன்னும் சில கருவிகள் தேவைப்படுது, அல்லது இன்னும் சில தத்துவங்கள் இந்த உயிருக்கு கொடுக்க வேண்டி இருக்கு, தேவைப்படுது. எதற்காக அப்படின்னா இந்த உயிரினுடைய இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தியை அந்த ஆணவ மல பிணிப்பில் இருந்து இந்த உயிரை விடுவித்து இந்த உலக நுகர்ச்சியில ஈடுபடுத்துவதற்காக இன்னும் சில தத்துவங்கள் தேவைப்படுகின்றன. அதனாலதான் இந்த வித்யா தத்துவம்னு ஆன்ம தத்துவம் முடிஞ்ச பிறகு வித்யா தத்துவமும் அந்த உயிருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு அவங்க காரணம் சொல்றாங்க. சோ இதுல என்ன சொல்றாங்க, உயிரினது அறிவு, இச்சை, செயல்களை ஆணவ மல பிணிப்பிலிருந்து விடுவித்து உலக நுகர்ச்சியில் ஈடுபடுத்துவதாகிய இந்த உதவியை செய்வதற்கு சில கருவிகள் தேவைப்படுகின்றன. மேலும் உயிர் பெறும் இன்ப துன்ப நுகர்ச்சி காலத்திற்கு உட்பட்டது என்பதை நாம் அறிவோம். அப்ப நம்ம எத்தனையோ இந்த உயிர்கள் எத்தனையோ ஜென்மங்கள்ல பல பாவங்கள், நன்வினை, தீயவினை எல்லாத்தையுமே செய்துட்டு வந்திருக்கு இல்லையா? அப்ப அதனால அந்த இன்ப துன்பத்தை அது நுகரணும். அப்ப தனுகரண புவன போகத்து அதுக்காக தான் கொடுக்கப்பட்டது, இந்த இன்ப துன்பங்களை அனுபவித்து தீர்க்கணும். அப்ப இந்த இன்ப துன்பங்களை அந்த அனுபவிக்கும் போது அது ஒரு காலத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத இங்க ஒரு விஷயத்த இங்க சொல்றாங்க. அதாவது எத்தனை காலத்துக்கு எப்படிப்பட்ட எவ்வளவு அளவான அந்த வினைகளை இந்த உயிர் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு தத்துவங்களாக அதை கொடுத்திருக்காங்க. பின்னாடி அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த உயிர் பெறும் அந்த இன்ப துன்ப நுகர்ச்சி காலத்திற்கு உட்பட்டது என்பதை நாம் அறிவோம். உரிய கால அளவிற்கு மேல் நாம் நுகரும் இன்பத்தை நீட்டித்து கொள்ளவும் முடியாது. இப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ரொம்ப ஒரு இன்பமான ஒரு விஷயம் நமக்கு வந்துச்சு, அல்லது ஒரு இன்பத்தை நாம அனுபவிக்கோம் அப்படின்னா, இன்னும் அந்த இன்பத்தை அந்த இன்பம் நம்ம நுகரக்கூடிய அந்த காலத்தை நீட்டணும்னு சொல்லி சில முயற்சிகளை நாம செய்யறோம் இல்லையா? ஆனா அப்படி நம்மளால நீட்டித்து கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த உயிர் அனுபவிக்கக்கூடிய இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் இரண்டுக்குமே ஒரு கால அளவு இருக்கு அப்படின்னு அதை நமக்கு எடுத்து சொல்றாங்க. அப்ப இதுல என்ன சொல்றாங்க, அதாவது இந்த உரிய கால அளவிற்கு மேல் நாம் நுகரக்கூடிய அந்த இன்பத்தை நீட்டித்து கொள்ளவும் முடியாது, உரிய கால அளவு முடிவதற்கு உள்ளே நாம் வெறுக்கும் அந்த துன்பத்தை விலக்கி கொள்ளவும் முடியாது என்பது அனுபவ உண்மை. இப்ப நாம என்ன சொல்றோம், அடுத்து அதே மாதிரிதான். இப்ப துன்பம் எடுத்துக்கோங்க. இப்ப ஏதோ ஒரு துன்பம் வந்திருக்கு, நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதை சீக்கிரமே தீத்தரணும்,
குறுகிய காலத்திலேயே அந்த துன்பத்தை நாம அதுக்கு ஒரு முடிவு கட்டிடணும், அல்லது அந்த துன்பத்தை நம்ம நீக்கிடணும்னு சொல்லி இப்ப நிறைய பரிகாரங்கள் அப்படி எல்லாம் பண்றாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த துன்பத்தை நம்ம குறுகிய காலகட்டத்துக்குள்ள அல்லது உரிய கால அளவு முடிவதற்கு உள்ளாகவே நாம அதை அந்த வெறுக்கக்கூடிய துன்பத்தை விலக்கி கொள்ளவும் நம்மளால முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பத்தை, அந்த இன்பத்துக்கான கால அளவு நம்மளால கூட்டவும் முடியாது. நாம அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பத்தை அந்த காலத்துக்கு முன்பாகவே அதை நாம நம்ம விலக்கி கொள்ளவும் முடியாது. அப்ப அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. அந்த காலம் வரை இன்பமோ துன்பமோ அந்த உயிர் அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்க இங்க எடுத்து சொல்றாங்க. ஆகவே காலம் அந்த கருவியும் வேண்டும் என்பது இதனால் புலனாகும். அப்ப இவ்வளவு காலத்துக்கு நீ செஞ்ச அந்த வினையினுடைய பயனை இவ்வளவு காலத்துக்கு நீ இந்த உயிர் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி காலம் அப்படிங்கிற ஒரு தத்துவம், வித்யா தத்துவம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த காலம் வரை அது இன்பமானா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, அந்த காலம் வரை கண்டிப்பாக நாம் அனுபவித்ததா அதை தீர்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்குதான் இங்க முதல்ல சொல்லியிருக்காங்க, நம்ம நுகரக்கூடிய இன்பத்தை நாம கால அளவை நீட்டித்து கொள்ளவும் முடியாது. அந்த நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த நம்ம வெறுக்கக்கூடிய அந்த துன்பத்தை விலக்கி காலத்துக்கு முன்னதாகவே நாம அதை தீர்த்து கொள்ளவும் முடியாது அல்லது விலக்கி கொள்ளவும் முடியாது. அதனால இந்த காலம் அப்படிங்கிற ஒரு கருவியும் வேண்டும் என்பது புலனாகும். இதுகாரம் கூறியவற்றால் ஆன்ம தத்துவங்கள் மட்டும் போதா. இப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு இல்லையா? வெறும் ஆன்ம தத்துவம் மட்டும் போதாது. இந்த உடல் கருவிகளு, அப்புறம் பஞ்சபூதங்கள்னால இந்த உடல் அமைக்கப்பட்டாச்சு, அகக்கருவி புறக்கருவி எல்லாம் கொடுத்தாச்சு, தன்மாத்திரையை கொடுத்தாச்சு, அந்த கரணங்கள் சூட்சும உடலுக்குள்ள அந்த கரணங்கள் கொடுத்தாச்சு. இது எல்லாம் போதாது. ஏன்னா அந்த வினைப்பயனை அந்த அனுபவிக்கணும் அந்த உயிர். அந்த வினைப்பயனை அனுபவிக்கான இந்த காலங்கிற தத்துவங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னு. அதனால அந்த ஆன்ம தத்துவம் மட்டும் போதாது, வித்யா தத்துவமும் இந்த இடத்துல இன்னும் கொடுக்க வேண்டி இருக்கு உயிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ இதுகாரும் கூறியவற்றால் ஆன்ம தத்துவங்கள் மட்டும் போதா, அவற்றிற்கு அப்பாற்பட்டனவாய் வேறு கருவிகளும் தேவைப்படுகின்றன என்பது தெளிவாகும். அப்ப இங்க கருவிகள்னாலும் தத்துவங்கள்னாலும் ஒண்ணுதான். அப்ப இந்த ஆன்ம தத்துவங்கள் அல்லது அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கருவி கரணங்கள் இது மட்டும் இல்லாம இந்த வித்யா தத்துவங்களும் அந்த ஆன்மாவுக்கு தேவைப்படுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த முன்பு கூறிய இந்த 24 தத்துவங்களுக்கு மேல் உயிருக்கு உதவும் கருவிகளாக 7 தத்துவங்கள் இங்கு கொள்ளப்படுகின்றன. அவை பிரகிருதியிலிருந்து தோன்றுவனவல்ல, பிரகிருதிக்கு மேலேயுள்ள அந்த அசுத்த மாயையிலிருந்து தோன்றுவனவாகும். அப்ப இந்த 24 ஆன்ம தத்துவங்களுக்கு கழிந்து இந்த தத்துவங்களுக்கு மேல் இந்த உயிருக்கு உதவக்கூடிய கருவிகளாக இன்னும் ஒரு 7 தத்துவங்கள், அந்த 7 தத்துவங்கள் தான் வித்யா தத்துவங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வித்யா தத்துவங்கள் எதிலிருந்து கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த அசுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்படுது. ஆன்ம தத்துவங்கள் பிரகிருதி மாயையிலிருந்து கொடுக்கப்படும், இந்த வித்யா தத்துவங்கள் அசுத்த மாயையிலிருந்து நமக்கு கொடுக்கப்படும் அல்லது அசுத்த மாயையிலிருந்து தோன்றுவனவ அவையெல்லாம். அப்ப இந்த 7 வித்யா தத்துவங்கள் என்னென்ன, அதனுடைய பேரை இந்த சொல்றாங்க. அவை மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன் என்பன. இது மாதிரி 7 விதமான வித்யா தத்துவங்களுடைய பேரை சொல்லியிருக்காங்க. இவை அசுத்த மாயா தத்துவங்கள் எனப்படும். ஏன்னா அசுத்த மாயையிலிருந்து தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு பேரு அசுத்த மாயா தத்துவங்கள். அப்ப இனி இதை பற்றி ஒவ்வொன்றை பற்றி நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க, எதுக்காக இந்த வித்யா தத்துவங்கள் கொடுக்கப்பட்டது? ஆல்ரெடி ஆன்ம தத்துவங்கள் கொடுத்தாச்சு, உடம்பு கொடுத்தாச்சு, கருவிகள் கொடுத்தாச்சு, தன்மாத்திரை கொடுத்தாச்சு, பஞ்சபூதங்களால் அந்த உடல் உருவாக்கப்பட்டாச்சு, சூட்சும உடலுக்குள்ள அந்த கரணங்கள் கொடுத்தாச்சு. இதெல்லாமே போதுமே, இன்னும் எதுக்காக வித்யா தத்துவங்கள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆன்மாவை நாம் செயல்படுத்தணும், செயல்பட வைக்கணும். செயல்பட வைத்துதான் இந்த உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே அது அப்பந்தான் அது நுகர முடியும். உலக பொருட்கள், இந்த போகங்கள், தனு கரண புவன போகத்துல அந்த போகங்களை அது நுகரணும் அல்லது அது அனுபவிக்கணும். அனுபவித்தா தான் அதனுடைய அந்த சிற்ற அறிவும் அதுக்கு வளரும், தன்னுடைய வினைப்பயனையும் அது கழிக்க முடியும், தன்னுடைய ஆணவ மடத்தையும் அது கொஞ்சம் கொஞ்சமா அதை தேய்வதற்கான ஏற்பாடை செய்ய முடியும். அதற்காக இந்த ஆன்ம தத்துவங்கள் மட்டுமின்றி வித்யா தத்துவங்களும் இங்கு தேவைப்படுது. அப்ப அது செய்ய அந்த உயிரினுடைய அந்த கர்ம வினைகள், நன்மை தீமை அப்படிங்கிற அந்த இன்ப துன்பம் ஆகிய அந்த கர்ம வினை பயன்களை அது அனுபவிப்பதற்கு இந்த கால தத்துவம் தேவைப்படுது,
அதே மாதிரி நிறைய மாயா தத்துவங்கள், நீதி தத்துவங்கள் இதெல்லாமே இந்த உயிருக்கு கொடுக்க வேண்டி இருக்கு. அதனாலதான் இந்த வித்யா தத்துவங்கள்னு சொல்லி 7 தத்துவங்களை இதை அசுத்த மாயிலிருந்து இங்க உயிருக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு வித்யா தத்துவங்களுக்கு கொடுக்கப்பட்டதன் காரணத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இனி அடுத்து உள்ளதை அடுத்த இதுல பார்க்கலாம். நன்றி மாஸ்டர்ஸ்.